இன்னைக்கு பார்க்க போகிற இந்த வீடியோ சுலபமாக வீலை கழட்டி மாட்டுறது எப்படின்னு ஒரு சின்ன டிப்ஸ் தான். இன்னைக்கு பார்க்குற இந்த வீடியோ வந்து மாருதி சுசுகி வேகனர். இந்த காரோட பேக் வீல், அதாவது ஸ்டெப்னியை நம்ம வந்து மாற்ற போகிறோம். அதுக்கு இப்போ வந்து ஜாக்கி செட் பண்ணுறோம். இப்போ ஜாக்கியை வந்து நம்ம வந்து கண்ட இடத்துல கொடுக்கக்கூடாது. கரெக்டாக சேஸில் எந்த இடம் ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் கொடுக்கணும். மற்றபடி நம்ம வீக்கான இடத்துல கொடுத்தா காரில் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதிகமாக. சில பேர் ரன்னிங் போர்டில் வைப்பாங்க, அதுமாரி ரன்னிங் போர்டிலலாம் வைக்கக்கூடாது, அது தகர மாரி விழும். கீழே நமக்கு சேஸ் மாரி போட்டிருப்பாங்க, அந்த சேஸில் தான் நம்ம ஜாக்கியை கொடுக்கணும் ஸ்டெப்னியை கழட்டி மாட்டுறதுக்கு. இப்போ பாருங்கள், அந்த ஸ்டெப்னியை வந்து நான் எங்கே வச்சுருக்கேன்னு. இப்போ வந்து நம்ம வந்து ஜாக்கியை ஃபஸ்ட்டு மேலே ஏற்றுவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாக்கியெல்லாம் மேலே ஏற்றுறதுக்கு முன்னாடி 4 நெட்டையும் லூஸ் பண்ணிக்கணும். ஜாக்கியை வச்சுட்டு நெட்டை லூஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டே நெட்டை லூஸ் பண்ணிவிட்டு அப்புறமேலுக்கு ஜாக்கியை வச்சு மேலே ஏற்றிட்டு நெட்டை லூஸ் பண்ணி வீலை ஃபஸ்ட்டு வெளில எடுக்கணும். நாலு நெட்டையும் கழட்டி இப்போ வெளில எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சில் தெரியும், அப்பு. நீங்கள் எப்போவுமே வீலை வந்து செக் பண்ணிக்கங்க, பேரிங் எப்படி இருக்குன்னு. அதாவது ஷேக் இருக்கா என்னன்னு. அப்படி ஷேக்கு பேரிங் ஏதாச்சும் உடஞ்சிருந்துச்சின்னா பக்கத்தில் உள்ள மெக்கானிக் ஷாப்பில் வந்து போய் மாற்றிக்கிங்க. ஏன்னா வீல் ஆடக்கூடாது அதிகமாக. நீங்கள் 4 போல்ட்டை போட்டு முறுக்கிட்டு வீலை சும்மா ஜாக்கி வச்ச பொசிஷன்லேயே சுற்றி பாருங்கள். வீல் வந்து ஃப்ரீயாக சுற்றணும், ஷேக் அதிகமாக இருக்கக்கூடாது. ஷேக்கே இருக்கக்கூடாது சொல்லப்போனால். ஷேக் இருந்துச்சுன்னா பக்கத்தில் உள்ள மெக்கானிக் ஷாப்பில் போய் வீல் பேரிங் மாற்றிக்கிங்க போய். இப்போ நம்ம வந்து ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு வீலை ஃபஸ்ட்டு சுற்றி பார்ப்போம் ஃப்ரீயாக இருக்கா என்னன்னு. பார்த்தீங்கன்னா வீல் ஃப்ரீயாகவே இருக்குது. இப்போ நம்ம டைட் வச்சுக்க வேண்டியதான். ஜாக்கியை ஃபஸ்ட்டு நம்ம இறக்கிட்டு தான் டைட் வைக்கணும். அவ்வளோதான், ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு கார்டை போட்டுக்க வேண்டியதான். வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ஆல்ல போட்டுங்க.